நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது எஸ்டிடினா வரலாறு தானே. ஜெயலலிதாவின் ஆரம்பகால தோழி லீலா ஜெயலலிதாவிடம் நெருங்கி பேசக்கூடியவர். ஆல் இந்தியா ரேடியோவில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். போயஸ் கார்டனை சசிகலா ஆக்கிரமிக்க தொடங்கியிருந்த நேரத்தில் வழக்கம் போலவே போனார் லீலா. ஆனால் அங்கே அவருக்கு பழைய மரியாதை கிடைக்கவில்லை. தோட்டக்கலை தொடர்பான புத்தகங்களை லீலாவிடம் கேட்டிருந்தார் ஜெயலலிதா. அவற்றை லீலாவும் அனுப்பியிருந்தார். அது பற்றி எந்த தகவலும் வராததால் கார்டனுக்கு போனார் லீலா. மேடம் வர சொல்லியிருந்தார்கள் என சொல்லியிருக்கிறார். காத்திருங்கள் என பதில் வந்தது. 3 மணி நேரத்திற்கு மேலாக கார்டன் ரிசப்ஷனில் காத்திருந்தும் அவருக்கு ஜெயலலிதாவை சந்திக்கும் வாய்க்கவில்லை. கடைசியாக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் இன்று யாரையும் பார்க்க மாட்டார், பிறகு வாருங்கள் என சொல்லி அவரை சசிகலா அனுப்பிவிட்டார். அவர்தான் என்னை வர சொல்லியிருந்தார் என லீலா சொன்னது எடுபடவில்லை. அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஜெயலலிதாவுக்காக காத்திருந்த வலம்புரி ஜான் மட்டும் கிளம்பவில்லை. சசிகலா போன பிறகு தனக்கு வேண்டப்பட்ட லீலாவிடம் என்னமாச்சு என கேட்டிருக்கிறார் வலம்புரி ஜான். விரக்தியாக சிரித்துவிட்டு போனார் லீலா. அதன் பிறகு அவரால் கார்டன் பக்கமே தலை வைக்க முடியவில்லை. லீலா வந்து போன தகவல் ஜெயலலிதாவிடம் சொல்லிவிட வேண்டாம் என வலம்புரி ஜானிடம் கேட்டுக்கொண்டார் சசிகலா. தோட்டக்கலை தொடர்பான புத்தகங்களையும் அவற்றை எழுதிய கிருஷ்ணமூர்த்தி என்பவரையும் பிறகு ஜெயலலிதாவுக்கு சசிகலா அறிமுகம் செய்து வைத்தார். தோட்டக்கலை பற்றிய செய்திகளை ஜெயலலிதாவுக்கு சொல்வதாக இருந்தாலும் தனக்கு வேண்டப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி மட்டுமே சொல்ல வேண்டும். தனக்கு வேண்டப்பட்டவர் மட்டும்தான் ஜெயலலிதாவின் பக்கத்தில் போக முடியும் என சசிகலா போட்ட கணக்கில் காணாமல் போனார் லீலா. சசிகலாவுக்கு வேண்டப்பட்டவரும் அதிமுக பிரமுகருமான தோட்டக்கலை கிருஷ்ணமூர்த்தியால் ஆக்கிரமிக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான 115 கிரவுண்ட் நிலம் அதிரடியாக மீட்கப்பட்டிருக்கிறது. நீண்டகால சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நிலத்தை முழுமையாக மீட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அடேங்கப்பா, இத்தனை வருஷம் ஆக்கிரமிப்பா என மலைக்க வைக்கும் அந்த ஆக்கிரமிப்பின் கதையை பார்ப்போம். சென்னை அண்ணா மேம்பாலம் அருகே கத்தீட்ரல் சாலையில் தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான நிலம் 23 ஏக்கரில் பறந்து விரிந்திருக்கிறது. அந்த இடத்தை தோட்டக்கலை சங்கத்திற்காக 1919ஆம் ஆண்டு அரசு வழங்கியது. காலப்போக்கில் அந்த நிலம் தோட்டக்கலை கிருஷ்ணமூர்த்தியின் கைக்கு போனது. விவசாய தோட்டக்கலை சங்கம் என்ற ஒரு தனியார் அமைப்பை உருவாக்கி அந்த நிலத்தை பயன்படுத்தி வந்தார். அந்த இடத்திற்கு பட்டா பெற்று தோட்டக்கலை கிருஷ்ணமூர்த்தி ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தார். அதிமுக ஆட்சி நடைபெற்ற போது அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 1989இல் கலைஞர் ஆட்சியின் போது 17 ஏக்கர் நிலத்தை சட்டப்படி மீட்கப்பட்டது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா மீதியுள்ள நிலத்தை மீட்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த நிலத்தை ஒட்டி உட்லண்ட்ஸ் டிரைவிங் ஓட்டல் இருந்தது. ஒரு காலத்தில் சென்னையின் லேண்ட்மார்க்காக அந்த ஓட்டல் பிரபலம். காரில் அமர்ந்தபடியே விஐபிக்கள் எல்லாம் வந்து அந்த ஓட்டலில் சாப்பிடுவார்கள். அங்கு குத்தகை அடிப்படையில் செயல்பட்ட தனியார் டிரைவிங் உணவு விடுதி வசம் இருந்த நிலத்தை மீட்ட கலைஞர் அரசு அங்கே செம்மொழி பூங்காவை உருவாக்கியது. மீதமுள்ள நிலத்துக்கு தோட்டக்கலை கிருஷ்ணமூர்த்தி தனிநபர் பட்டா பெற்று ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்த சட்ட போராட்டத்திற்கு பிறகு 6 ஏக்கர் நிலம் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் வரை சென்று மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலத்தின் சந்தை மதிப்பு 1000 கோடிக்கு மேல் இருக்கும். இந்த இடம் முழுவதுமாக அரசு கையகப்படுத்தி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான 115 கிரவுண்ட் நிலம் சட்ட போராட்டம் மூலம் மீட்கப்பட்டதையொட்டி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே. ரவீந்திரனை பாராட்டியிருக்கிறார். வரலாறு தானே.